வணக்கம் எல்லாருக்கும். இப்போ ஹெர்பல் ஷேக் எப்படி போடுறதுன்றது பார்ப்போம். ஃபஸ்ட்டு ஷேக்கர் பாட்டிலில் 280 ml தண்ணி எடுத்துக்கோங்க. கூலிங் வாட்டரில் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஃபஸ்ட்டு ஷேக்மேட் 2 ஸ்பூன் போடணும். பாட்டில் ஓப்பன் பண்ணும்போது ஃபஸ்ட்டு ஷீல்டாகி வரும்போது டி ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்பூனில் தலை வெட்டி போடுறதுக்கு மெஷர்மெண்ட்டு கரெக்டாக இருக்கும். அடுத்தது ப்ரோட்டீன் வந்து 1 ஸ்பூன் போடணும். அடுத்தது நம்மளோட ஃபேவரட் ஃபார்முலா 1 3 ஸ்பூன் போடணும். உங்களுக்கு இதிலே வேறு ஃப்ளேவர் என்ன பிடிக்குன்றது கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்தது ஷேக்கர் பாட்டில் க்ளோஸ் பண்ணிட்டு நல்லா 1 or 2 minutes வந்து நல்லா ஷேக் பண்ணிங்கன்னா நம்மளுக்கு அருமையான ஷேக் ரெடி.